வணக்கம். Ujjayi Pranayama, the very effective pranayama technique to increase the oxygen consumption and most useful technique nowadays. இந்த டைமில் நம்மளோட ஆக்சிஜன் கன்சம்ஷன் பாடியில் அதிகப்படுத்திக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் எஃபெக்டிவ் பிராணயமா அப்படின்னா உஜ்ஜை பிராணயமா. உஜ்ஜை அப்படின்னா ஓஷன் பிரெத், கோப்ரா ப்ரீதிங் இப்படியெல்லாம் சொல்லுவோம், விக்டோரியஸ் பிரெத் அந்த மாதிரி. ஸோ அது எப்படி செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களோட சிட்டிங் பொசிஷன் ஆஸ் யூஷுவல் எனி மெடிடேட்டிவ் போர்ஷனில் உட்காந்துட்டு உங்கள் ஹேண்ட்ஸ் சின் முதிரான்னு சொல்கிற இந்த முதிரையை உங்கள் முட்டி மேலே வச்சுக்கணும். முதுகு தண்டுவடம் எப்போ எந்த பிராணியமாக செஞ்சாலும் நேராக இருக்கணும். அது சேர் சிட்டிங்லேயும் இருக்கலாம், இல்லை லைன் ஷவாசன் பொசிஷன்லேயும் செய்யலாம். ஆர்எல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது மெடிடேட்டிவ் போர்ஷன் சுகாசன், வஜ்ராசன் ஆர் பத்மாசன், நர்த பத்மாசன், எனிதிங் இந்த பொசிஷனில் உட்காந்துட்டு உங்களோட ப்ரீதிங் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்போ யூஸ்வலாக எல்லா பிராணயமாவும் நம்ம நோஸ் வழியாக மூச்சை உள்ளே இழுத்து நோஸ் வழியாக எக்ஸேல் பண்ணுவோம். இதுவும் அதே மாதிரி தான், நோஸ் வழியாக மூச்சை உள்ளே இழுக்கணும், நாஸ்ட்ரல் வழியாகவே மூச்சை வெளியில் விடணும். பட் வி ஹாவ் டு கான்சன்ட்ரேட் தட் ப்ரீதிங் சவுண்ட் இன் த்ரோட். உங்களோட த்ரோட்டில் அந்த மூச்சோட சத்தத்தை உணர்கிறது தான் உஜ்ஜை பிராணயமா. ஸோ அது எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளூட் இருக்குது, அதோட ஹோல் சின்னதாக அந்த சவுண்ட் வெளியில் அந்த ஹோல் சின்னதாக வச்சு அந்த விசில் ஃப்ளூட் சவுண்ட் சத்தம் கேட்குது. ஸோ அதே மாதிரி நம்மளோட த்ரோட்டை அந்த எபிக்ளாட்டஸ்ன்ற அந்த பார்ட்டை பார்ஷியலாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மூக்கழியாக மூச்சை உள்ளே இழுத்து மூக்கழியாக வெளியில் விடும்போது சவுண்ட் ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடியூஸ் ஆகும். அந்த வேவ்ஸ் ஆஃப் ஓஷன், அந்த அலை சத்தம், இல்லை பாம்போட ஹிசிங் சவுண்டுன்னு சொல்லுவோம். இந்த சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் உஜ்ஜை பிராணயமா. எப்படி செய்யணும்னா, ஜஸ்ட் உங்களோட த்ரோட்டில் ஒரு குழி வர மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஈஸியாக சொல்லணுன்னா, ஸ்பூட்டம் வெளியில் எக்ஸ்பெல் பண்ணுறதுக்காக நம்ம கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு த்ரோட்டை கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு செய்வோம். ஸோ அதே டெக்னிக்கை பார்ஷியலாக கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு ஒரு குழி வர மாதிரி த்ரோட் அந்த நாச் பண்ணிவிட்டு இன்ஹேல் த்ரூ நோஸ், எக்ஸேல் த்ரூ நோஸ். நான் செஞ்சு காட்டுறேன். 1 ரவுண்ட். லைக் திஸ். இப்போ மூக்கழியாக மூச்சு உள்ளே இழுக்கும்போது நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது வர சவுண்ட் லைக் திஸ். அதே மாதிரி நம்மளோட த்ரோட்டை எபிக்ளாட்டஸை பார்ஷியலாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுறது தான் உஜ்ஜை பிராணயமா. இது பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், பட் ப்ராக்டிக்கலாக செய்கிறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட். பட் ப்ராக்டிஸ் பண்ணினோம் அப்படின்னா ஈஸியாக கேட்ச் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம், இந்த பிராணயமா எப்போ வேணாலும் செய்யலாம். இப்போ நார்மலாக நீங்கள் சிட்டிங் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட இதை இந்த டெக்னிக் கேட்ச் பண்ணுறதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்த நாச் உங்களோட அந்த த்ரோட்டில் குழி வர மாதிரி செஞ்சுட்டு இன்ஹேல் எக்ஸேல், இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் டைம் ஒரே ஈக்குவல் ரிதமில் இருக்கணும். மற்றபடி எல்லாமே ஆஸ் யூஷுவல் எல்லா பிராணயமாக்கு வர மாதிரி நார்மல், டீப், ரிதமிக், உங்களோட லங் ஃபில் பண்ணுறது, எம்டி பண்ணுறது, இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் எல்லா பிராணயமாக்கும் வர மாதிரி. பட் இந்த நாஸ்ட்ரல் வழியாக இன்ஹேல் பண்ணுறது, த்ரோட் வழியாக இன்ஹேல் பண்ணுற அந்த சவுண்ட் ப்ரொடியூஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், தெர் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன், எல்லாருமே செய்யலாம். நோ கான்ட்ராண்டிகேஷன் ஃபார் திஸ் பிராணயமா. எல்லாரும் எல்லா ஏஜ் குரூப்லேயும் செய்யக்கூடிய ஒரு பெஸ்ட்டு பிராணயமா. இதோட பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் ரிசர்ச்டு பெனிஃபிட்ஸ் என்னென்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், வெரி எஃபெக்டிவ் ஃபார் ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பண்ணின ஒரு 20 மினிட்ஸ் ப்ராக்டிஸ்லேயே நம்ம செக் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் பிபி நார்மலுக்கு, ஹை பிபி இருக்கவங்களுக்கு நார்மல் கொண்டு வர முடியும். இதெல்லாம் ரிசர்ச்டு பெனிஃபிட்ஸ். அப்புறம் நெக்ஸ்ட் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான கார்டியாக் இஷ்யூஸ் இருந்தாலும் இந்த பிராணயமா ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் லேடிஸ், உமனுக்கு இருக்க ப்ராப்ளம் ஹைப்போதைராய்டிசம், இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பிராணயமா டெக்னிக். ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். 4 வீக்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ்லேயே உங்களோட டிஎஸ்ஹெச் லெவலில் நார்மலுக்கு வரதை நம்ம ஸ்டடியில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வெரி எஃபெக்டிவ் பெனிஃபிட்ஸ் இந்த உஜ்ஜை பிராணயமாக்கு இருக்குது. இன்னும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம சொல்லணும்னா, இந்த ரெஜுனேட்டிங் தி நர்வஸ் சிஸ்டம், பேராசிம்பத்தட்டிக், சிம்பத்தட்டிக் நர்வ்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுது, ரெகுலேட் பண்ணுது. ஸ்ட்ரெஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒபெசிட்டி அப்படின்னா பர்டிகுலராக நம்மளோட இந்த மசில்ஸ், இந்த நெக் மசில்ஸ் ரொம்ப டபுள் சின் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவான பிராணயமா. சேம் டைம் லங்கோட
மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, அப்டாமினல் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு வெரி எஃபெக்டிவ் பிராணாயாமா உஜ்ஜை. சேம் டைம் மெடிடேஷனுக்கு ஈக்குவலான ஒரு பலன் வந்து இந்த உஜ்ஜை பிராணாயாமாவில் கிடைக்கும். உங்களோட ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பிராணாயாமா. நெக்ஸ்ட்டு வந்து எல்லா டிசீஸுக்கும் ஒரு ஏதோ சம்திங் ஒரு ரெமெடி இருக்கும். இப்போ பிபிக்குன்னா ஒரு டேப்லெட்டை அட்லீஸ்ட் இது ஏதாவது ஹெர்பல்லையோ அல்ல பார்த்தீங்கன்னா சம்திங் இஸ் தேர். பட் ஒரு விஷயம், ஸ்னோரிங், கொரட்டை, தி வெரி ஃபன்னி அண்ட் இரிட்டேட்டிங் சிம்டம். இதோட காசு பார்த்திங்கன்னா நிறைய காசு இருக்குது. ஒபெசிட்டி, தைராய்டு, எகெயின் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குங்க, ஹை பிபி, இந்த மாதிரி ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கவங்க, சைனஸ், சம் லங் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கவங்களுக்குலாம் திஸ் இஸ் காமன், வெரி காமன். அப்புறம் நிறைய ஆல்கஹால் கன்சம்ஷன் பண்ணவங்க பிஃபோர் பெட் டைம் போகும்போது இது ரொம்ப நாய்ஸியான ஸ்னோரிங், இப்படிலாம் நிறைய காஸ் வந்து நிறைய. பட் த சிம்டம் இஸ் ஒன் ஸ்னோரிங். இதுக்கு ஒரு மெடிசனோ டேப்லெட்டோ போட்டு சரி பண்ண முடியாது. பட் தி வெரி எஃபெக்டிவ் டெக்னிக் இஸ் தட் இஸ் உஜ்ஜை பிராணாயாமா. இப்போ நாம் பார்த்த உஜ்ஜை பிராணாயாமா ரெகுலராக ப்ராக்டிஸ் ஃபார் 1 month, அட்லீஸ்ட் 15 days ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணினோம் அப்படின்னா இந்த ஸ்னோரிங் பக்கத்தில் இருக்கவங்களோட கண்டிப்பாக சொல்லுவாங்க இது ரெடியூஸ் ஆகிறதுக்கு. அந்தளவுக்கு எஃபெக்டிவான பிராணாயாமா உஜ்ஜை பிராணாயாமா. ரவுண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை செய்யலாம் அப்படின்னா மினிமம் உங்களோட கெப்பாசிட்டி அட்லீஸ்ட் ஒரு 10 ரவுண்ட்ஸ் ஆகுது. ஒரு தடவை இன்ஹேல் பண்ணி ஒரு தடவை எக்ஸேல் பண்ணுறது தான் 1 ரவுண்டுன்னு சொல்லுவோம். அது மாதிரி 5, 10, 15 உங்களோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். சேம் டைம் எம்டி ஸ்டொமக்கில் மட்டும்தான் இது செய்யணும், ஃபுல் ஸ்டொமக்கு செய்யக்கூடாது. மார்னிங் ஈவினிங் எந்த டைம் வேணாலும் பண்ணலாம், இல்லை போத் டைம். இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ்க்காக ஃபாலோ பண்ணுறவங்க தெரப்பியூட்டிக்காக பண்ணணும் அப்படின்னா எப்போதுமே 2 times பண்ணினா மட்டும்தான் பலன் சீக்கிரம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லா பிராணாயாமாக்குமே ஒரு பிராணாயாமா மட்டும் இல்லை, யோகாசனாஸ், இந்த மாதிரி டயட்டை எல்லாத்துலேயுமே இது செலக்ட் பண்ணணும், இது பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. பட் திஸ் உஜ்ஜை பிராணாயாமா எகெயின் அண்ட் எகெயின் நான் சொல்கிறேன், எல்லாருமே பண்ணலாம். இட்ஸ் வெரி எஃபெக்டிவ் ஃபார் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். இப்போது இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ஃபியர், ஆன்சைட்டி, பால்பிட்டேஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அண்ட் ஒன் மோர் திங், டிப்ரெஷன். இது எல்லாத்துக்குமே ஒரு எஃபெக்டிவ் பிராணாயாமா அப்படின்னு சொன்னால் உஜ்ஜை. ஸோ இட் இஸ் அப்ளிகபிள் ஃபார் எவ்ரிபடி. இன்னொரு பிராணாயாமா இன்னொரு டெக்னிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.